டியர் ஃப்ரெண்ட்ஸ், greetings to you all. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டோரி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரியும், இந்த ரேபிட்டுக்கும் டார்டாய்ஸ்க்கும் ஒரு ரேஸ் வச்சாங்களாம். அதில் ரேபிட் தான் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுவோம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த ஸ்டோரி என்ன சொல்லணும்னா, ரேபிட் கேர்லெஸ்ஸாக கொஞ்சம் இன்பிட்வீனில் தூங்கிடுச்சு, டார்டாய்ஸ் வின் பண்ணிடுச்சின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அதோட இன்னொரு வெர்ஷன் நான் சொல்கிறேன் பாருங்களேன். அந்த ரேபிட்டுக்கு அது ரேஸ் அப்படிங்கிறது தெரியல, இல்லைன்னா அது தூங்காது. அட் டைம்ஸ் நாம் கூட அப்படி தாங்க. நம்மளோட நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது, நிறைய பவர் இருக்குது, ஷுவராக உங்களால் வின் பண்ண முடியும். ஆனால் நம்ம இன்னும் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலன்னா, இது நம்ம லைஃப்பை டிசைட் பண்ணுற ரேஸ் அப்படிங்கிறது நமக்கு புரியலை. தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு எக்ஸாமினேஷனும் உங்கள் லைஃப்பை டிசைட் பண்ணுற ஒரு ரேஸ். நீங்கள் டார்டாய்ஸில் ரேபிட், நீங்கள் ஓடுங்க, சக்ஸஸ் இஸ் யஸ். காட் பிளஸ் யூ.